பிரைஸ் தி லார்ட். நம்ம இன்று கூட பறவையின் கூடு எதை குறிக்கிறது? அதாவது வேதத்துல பார்க்கும்போது பல பறவைகளுடைய கூடை பற்றி வெளிப்படுத்துகிறார்கள். உதாரணத்திற்கு கழுகுடைய கூடு அப்படி என்று சொல்லியும் அப்படி என்று சொல்லியும் குருவியின் கூடு அப்படின்னு பல கூடுகளை பற்றி வேதம் விவரித்து சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம அந்த அப்படிப்பட்ட பறவையின் கூடு எதை குறிக்கிறது என்பதை நம்ம இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். முதலாவது பார்க்கும் பொழுது பறவையின் கூடு எதை குறிக்கிறது என்று சொல்லி பார்க்கும்போது 4 காரியத்தை அது குறிக்கிறதாக இருக்கிறது. ஒன்று, நம்ம கற்றுக்கொள்ளுகிற ஆண்டு. சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் தேவனிடமிருந்து. அந்த ஆண்டுகளை அந்த பறவையின் கூடு வெளிப்படுத்துகிறது. மூன்றாவது, இரண்டாவது தேவோட ஆசீர்வாதத்தை அது உருவகப்படுத்துகிறது. மூன்றாவது, நம்ம தவறான ஒரு பாதுகாப்பை உருவகப்படுத்துகிறது. நான்காவது, எதையும் அப்படியே நம்ம கடைசி வச்சிடாப்பா அப்படியே இருக்கலாம் அப்படின்ட்டு எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வதற்கு உருவகமாக காணப்படுகிறது. முதலாவது கற்றல் ஆண்டு. உபாகமத்துல அப்படியாக தேவன் அப்படியாக வெளிப்படுத்துகிறாரு. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவர்கள் எடுத்து அவர்கள் தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். யார்? இஸ்ரவேலை வழி நடத்தினாரு. இது கட்டளையின் ஆண்டாக இருக்கிறது. ஏன் இந்த கட்டளையின் ஆண்டாயிற்று? கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் தமது அன்பையும் அக்கறையும் செலுத்தினார். எப்படி என்றால், ஒரு கழுகு தன் குஞ்சுகளை கவனித்துக் கொள்வது போல அதை கவனித்துக் கொண்டால், குறிப்பாக அந்த குஞ்சுகளுக்கு பறக்க கற்றுக் கொடுப்பது போல இந்த இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அதாவது வாழ்க்கையில வாழ கற்றுக் கொடுத்தாரு. கழுகு கூட்டை கிளறி கழுகுகளை சிறிய கழுகுகளை காற்றில் பறக்க கீழே தள்ளி விட்டுரும். கழுகு கூட்டுல இருந்து சின்ன சின்ன குட்டிகளை கீழே தள்ளி விட்டு பறக்க வைத்து அது சிறகுகளுடைய பலத்தை சோதித்து பார்க்கும். அவ கஷ்டப்படும் போது பறக்கிறதுக்கு உடனே அப்படியே கீழே தள்ளி விட்டு அப்படியே எங்கேயாவது விழுந்துடு அப்படின்னு விட்டு விடாது. அதற்கு மாறாக அந்த பெற்றோர் கழுகு தம் விரித்த சிறகுகளை கொண்டு அது கஷ்டப்பட்டு கற்றுக்கொண்டிருக்க அந்த பறவையை திருப்பி தன் சிறகுகளை சுமந்து வந்து கூட்டுல வச்சிடும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் திருப்பி அங்க கூட்டுல தள்ளி விட்டு அதனால அதை பறக்க வைக்கும். பறக்க முடியாம கஷ்டப்படும் போது திருப்பி அது தன்னோட சிறகுகளை தூக்கிட்டு வந்து கூட்டுல வைக்கும். இதையே மாற்றி மாற்றி செய்து ஒரு ஸ்டேஜ்ல அது முழுமையாக அந்த சிறகு பலப்பட்டு அந்த குருவி அந்த சின்ன அந்த கழுகுடைய குட்டி பறந்து போயிடும். அப்புறம் அந்த திருப்பி அந்த அம்மா கூட்டுக்கும் அப்பா கூட்டுக்கும் வரவே வராது. அது தனியாக பெருசா வளர்ந்து தனக்கு ஒரு கூட்டை கட்டி அது தனக்கு ஒரு வாழ்க்கை வாழ அறிந்து விடும். அப்படித்தான் கர்த்தர் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து சினாய் வளர்ந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு சென்றார். ஆனால் அவர்களை உதவி என்று அப்படியே கைவிட்டு விடவில்லை. வனாந்தரத்திலே மன்னாவை கொடுத்தார். கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட செய்தார். அவர்களை அகடி ஸ்தம்பம் மேக ஸ்தம்பமாக இருந்து அவரை பாதுகாத்தார். அப்படிதான் சீனாயின் ஆண்டவர் வழிநடத்தினது என்ன சொல்லி பார்க்கும்போது அது கற்றுக்கொள்ளுகிற ஆண்டு. அந்த கற்றுக்கொள்ளுகிற ஆண்டிலே இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக பாடங்களை கற்றுக்கொண்டார்கள். அதனால கழுகுடைய கூடு கற்றுக்கொள்ளுகிற ஆண்டை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்படிதான் ஆண்டவர் சில டயத்துல கடினமான பாதை நமக்கு கொடுத்தா கூட அதுல நம்ம பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறோம். இரண்டாவது, தேவனுடைய ஆசீர்வாதத்தை குறிப்பிடுகிறதா. சங்கீதக்காரனாக தாவீது இப்படியாக எழுதுகிறாரு. என் ராஜாவையும் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உன்னுடைய பீடங்கள் அண்டையிலே அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகவலான் குருவிக்கு தன் குஞ்சுகளுக்கு வைக்கும் கூடும் இருக்கிறதே. உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உண்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். அப்போ யார் பாக்கியவான்கள் என்று சொல்லி பார்க்கும்போது தேவனுடைய கோயில்ல இருக்க குகையில பறவைகள் எல்லாம் கூடு கட்டிடும். அதே மாதிரி என்ன சொல்றாரு தாவீது பார்க்கும், இந்த பறவை எல்லாம் அந்த ஆலயத்துல கூடு கட்டுவது போல உன்னுடைய பிரசன்னத்தில் வாசமா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். அவர் தேவோட சித்தத்தை செய்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர் தேவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். அப்போ அதாவது அந்த பார்க்கும்போது அந்த குருவியின் கூடு எதை குறிப்பிடுறது? தேவனுடைய பாதுகாப்பையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் தேவனுடைய சித்தத்தை செய்வதையும் வெளிப்படுத்துகிறது. அது மூன்றாவது பார்க்கும்போது நம்ம அதாவது தவறான பாதுகாப்பை குறிப்பிடுகிறது. முதலாவது சரியான பாதுகாப்புல யார் இருந்தது? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சரியான பாதுகாப்பில் இருந்தாங்க. அப்போ அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, தேவன் அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணார். காண்டாமிருக பலம் அவர்களுக்கு இருந்தது. சிங்கம் போல் துஷ்ட மிருகம் போல் அவன் மடங்கி படுத்துக் கொண்டான். அவங்களை ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உங்களை சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள். அதனால தேவனுடைய உண்மையான பாதுகாப்புல இருந்து இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனால் கேனியர்களோ தவறான பாதுகாப்புல இருக்காங்க. மோவாப் ராஜாவின் பாதுகாப்புல இருக்கிறாங்க. அந்த மோவாப் ராஜாவோ இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கும்படியாக அவங்க பாலாம் அப்படிங்கிற ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு அவர் சபிக்க வைக்கிறாரு. அப்ப பாலாம் இப்படியாக சொல்லுகிறாரு. அன்றையும் அவன் கேனியரை பார்த்து தன் வாக்கியத்தை உடைத்துரைத்து, உன் வாசஸ்தலம் அரணிப்பானது, உன் கூட்டை கண்மலையின் மேல் கட்டினாய், ஆகிலும் கேனியர் அழிந்து போவார்கள், அசுரர் உன்னை சிறைப்பிடித்துக் கொண்டு போய் எத்தனை நாள் செல்லும் என்றால். அப்படி நம்ம தவறான பாதுகாப்புல இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த யார் மேல சார்ந்திருக்கிறோமோ
அவர்களுக்கு நியாய தீர்ப்பு வரும் பொழுது அந்த நியாய தீர்ப்பு நம்ம மேல வந்துவிடும். அதைத்தான் நம்ம இந்த 3வதாக பார்க்கிறோம், தவறான பாதுகாப்பு. 4வது இந்த பறவையின் கூடு எதை வெளிப்படுத்துகிறது? எதை எடுத்தாலும் டேக் இட் கிராண்டட். அப்பதான் எனக்கு தான் இருக்கே அப்படி என்று சொல்லி அது கொடுக்கப்பட்ட காரியத்தை ஆசீர்வாதத்தை உணர்ந்து கொள்ளாமல் அதை துஷ்பிரயோகப்படுத்துவதை பார்க்கிறது. உதாரணத்துக்கு திருப்தி அடைந்தவன், நீதிமொழி 27 இப்படியாக சொல்லுகிறது, திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான், பசி உள்ளவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் தித்திப்பா இருக்கும். தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தனத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருப்பான். ஒரு அடிக்கடி நல்ல தேனை சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்க பசி இல்லைன்னு வைங்களேன், அந்த தேனை கூட வேணான்னு காலில் மிதிச்சிருவான். ஆனா பசியோட இருக்கிறவனுக்கு கசப்பான ஒரு பாவக்காய் கூட அவன் தித்திப்பா இருக்கும். அதே மாதிரிதான் எங்க இருக்க வேண்டுமோ அங்க இருக்கிறத விட்டு விட்டு வேற இடத்துக்கு போய் செய்யக்கூடாத காரியத்தை செய்கிறவன் எப்படி இருப்பான்? தன் கூட்டை விட்டு வெளியே அலைகிற குருவிக்கு ஒப்பா இருப்பான். அது நிச்சயமாக அவன் அப்படியாக ஆபத்திலே மாட்டிவிடும். அதைத்தான் இது சொல்லுகிறது. அப்படித்தான் 2 குமாரன் கதையை நம்ம பார்த்தோம். இளைய குமாரன் எல்லா காசுகளையும் எடுத்துக்கொண்டு தூர தேசத்துக்கு போய் எல்லாவற்றையும் இழந்து விட்டான். அது இருக்க வேண்டிய இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போய் தேவன் சித்தமில்லாத இடத்துக்கு போவது, எதிர்ப்பு எதையும் தேவைக்கு ஏற்ப இருக்கும்போது அது எல்லாம் கிராண்டடா எடுத்துக்கிட்டு துஷ்பிரயோகப்படுத்துவதையும் இந்த குருவின் கூடு நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதனால இந்த நாள்ல கூட 4 காரியத்தை நம்ம கற்றுக்கொண்டோம். பறவையின் கூடின் மூலமாக கற்றல் ஆண்டுகள் ஆண்டவன் நமக்கு அனுமதிப்பாரு. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாப்பாரு. தவறான பாதுகாப்புக்கு செல்லக்கூடாது. அது நமக்கு அழிவை தரும். எதையும் நம்ம டேக் இட் கிராண்டடா எடுத்துக்கிட்டு அதை துஷ்பிரயோகப்படுத்தக்கூடாது. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். அப்ப துதிக்க நன்றி சேர்த்து இந்த நாள்ல கூட ஆண்டவரே பறவையின் கூடை கொண்டு அநேக காரியங்களை சொல்லிக் கொடுத்தீங்க. நண்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.